Hare Krishna. Audio, video clear earlier? Clear, Mataji. Okay. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வீட்டுக்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 13 சாப்டர் 13 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூர்ல இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டேட்டி. நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்திய தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாவாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिम्रन्दस्य ज्ञानांजन शालाकय சக்ஷுர் உண்மீதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு படிக்க போற சாப்டருக்கு பேரு கஷேத்ரங்க விபாக யோகம், இயற்கையும் அனுபவிப்பவரும் உணர்வும். இதை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு என்ன படிச்சோங்கிறது ஒரு ரீகேப் கொடுக்குறேன். சாப்டர் 12க்கு பக்தி யோகத்தின் லாஸ்ட் சாப்டர் பார்த்தோம் நேற்றுக்கு. இல்லையா? மொத்தம் 12 சாப்டர் படிச்சாச்சு. நம்ம இதோட ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் கர்மயோகம், 7வது சாப்டர்ல இருந்து நேத்தி வரைக்கும் பக்தி யோகம். அந்த பக்தி யோகத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற எந்த சாப்டர் அவசியமே இல்லை. அந்த 12வது அத்தியாயத்தை படிச்சாலே உங்களுக்கு பக்தி யோகம்னா என்னன்னு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அதுல நவவித பக்தி வருது உங்களுக்கு. ஸ்மரணம் கீர்த்தனம் எல்லாமே வருது. சிரவணம் கீர்த்தனம் எல்லாம் அதுல வருது. அந்த சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால அது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். பக்தி யோகத்தில் நமக்கு சிக்னல் நவவித பக்தி, ஈஸியஸ்ட் வே சாண்டிங், ஒழுங்குமுறை 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸை கடைபிடித்து சாண்டிங் பண்ணணும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தில் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாக இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்கின்றார்கள். அதுதான் உன்னத மிக தகுதியான வழிமுறையாகும். எது? தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு, அதை அடையிறதுக்கு தான் முதல்ல பக்தி யோகம், தூய பக்தி தொண்டு வேணும். அதுக்கு முதல்ல நம்ம சாண்டிங் பண்ணி அது கிருஷ்ண பிரேமியை அடையிறதுக்கு சிறந்த தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்து கொண்டு தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்கிறார்கள் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 13 இயற்கையும் அனுபவிப்பதும் உணர்வும். எவன் ஒருவன் உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வித்தியாசம், அவற்றிற்கு அப்பால் உள்ள பரமாத்மா ஆகியவற்றை உணர்கிறானோ அவன் இந்த பௌதிக உலகத்திலிருந்து முக்தி அடைகிறான். நான் உடல் அல்ல, ஆத்மா அப்படிங்கிறதுக்கு புரிஞ்சுட்டுனாலே நம்ம இதுல இருந்து முக்தி அடையலாம், இந்த பௌதிக உலகத்துல இருந்து. ஓகேயா? இந்த சரீரத்தை 2nd சாப்டர்ல இருந்து படிச்சுட்டு வரோம். நாம் உடல் அல்ல, ஆத்மா. உடல் அழிந்து போகும், டெம்பரரி. ஆத்மா அழியாதது. ஆத்மா இந்த உடலை விட்டுட்டு வேற உடலுக்கு, இந்த உடல் சிஸ்டம்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் இந்த உடலை விட்டுட்டு, டெம்பரரி உடலை விட்டுட்டு அது வேற ஒரு உடலுக்கு போகும். ஆத்மா ஆன்மீகத்துல அது டெம்பரரி இல்லை, பர்மனெண்ட். அதுக்கு சேஞ்சஸே கிடையாது அப்படின்றா எல்லாமே படிச்சோம் நிறையா, இல்லையா? 2nd சாப்டர்ல இருந்து. அதனால அது தெரிஞ்சுக்கிறது அவன் முக்தி அடையலாம். ஓகே, அவன் இந்த பௌதிக உலகத்திலிருந்து முக்தி அடைகிறான். இந்த சரீரத்தை ஞானிகள் கஷேத்திரம் என்று சொல்கிறார்கள். இந்த சரீரம்னா என்ன? உடம்பு. இந்த உடம்பை கஷேத்திரம்னு சொல்கிறார்கள். இந்த சரீரத்தை கஷேத்திரம் என்று எவன் அறிகிறானோ அவன் கஷேத்திரங்கன் என்று கூறப்படுகிறார். இந்த சாப்டருக்கு பேர் என்ன? கஷேத்திரங்க விபாக யோகம். கஷேத்திரனா என்ன? சரீரம். இந்த சரீரம்னா நமது உடல். அதை சரீரத்தை கஷேத்திரம் என்று ஞானிகள் சொல்லுகிறார்கள். இந்த சரீரத்தை கஷேத்திரம் என்று எவனுக்கு புரிஞ்சுக்கிறதோ அவனுக்கு கஷேத்திரஞன் என்று கூறுகிறார்கள். இது ரெண்டும் முதல்ல தெரிஞ்சுக்குவோம். கஷேத்திரனா என்ன, கஷேத்திரஞன் அப்படின்னா என்ன? கஷேத்திரம்னா பாடி, சரீரம். கஷேத்திரஞன் அப்படின்னா அதை அப்சர்வர் இன் த பாடி. ஓகே, சோல்.
ஞானம் நாலேஜ். க்ஷேத்ரே க்ஷேத்ரங்கியவை ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிறது தான் ஞானம். மூணாவது தான் ஞானம். க்ஷேத்ரங்கியவை. நம்ம காத்தால வாக்கிங் போகிறோம், மார்னிங் வாக்கு. அப்போ போகும்போது நமக்கு என்ன தெரியும்? நம்ம போகிறோங்கிறது நமக்கு நம்ம நினச்சிருக்கோம் நம்ம தான் நான் போகிறோம் அப்படின்னு. நமக்கு இதயத்துக்குள்ளே இருக்கிற பரமாத்மாவுக்கு தான் முதல்ல தெரியும். நம்ம பிளான் பண்ணியாச்சு போகிறோங்கிறது முதல்ல பரமாத்மாவுக்கு தெரியும். அப்புறம் தான் நம்ம. அதனால அதுதான் நம்ம நினச்சிக்கோ ஹூ நோஸ் யூ ஃபர்ஸ்ட் அண்ட் சூப்பர் சோல் கிருஷ்ணா நோயிங் எவ்ரி திங். நம்ம நினச்சிக்கணும் நம்ம தான் ஃபர்ஸ்ட். இல்லை. ஓகே. புருஷ அப்படின்னா என்ஜாயர் ஆஃப் த பிரகிருதி, அதுதான் புருஷர். ஸோ மொத்தம் 24 எலிமெண்ட்ஸ் இருக்குது இந்த க்ஷேத்திரத்தில். எர்த்து, வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர். அது 5 பேரும் மகாபூத்தா 5 கிரேட் எலிமெண்ட்ஸ். என்னென்ன? எர்த்து, வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர். அது மகாபூத்தா 5 கிரேட் எலிமெண்ட்ஸ். மொத்தம் 24 எலிமெண்ட்ஸ் ஆஃப் க்ஷேத்ராவில் இருக்கு. அதில் 5 மகாபூத்தான்னு பேர். அது என்னன்னு பார்த்துருந்தோம். அப்புறம் 2வது ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ் அண்ட் த அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ் ஆஃப் த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர். இதெல்லாம் செகண்ட் வருது. 3வது 5 சென்சஸ் ஃபார் அக்வயரிங் ஐஸ், இயர்ஸ், நோஸ், டங் அண்ட் ஸ்கின். அப்புறம் 5 ஒர்க்கிங் சென்சஸ், வாய்ஸ், லெக்ஸ், ஹேண்ட்ஸ், இயர்ஸ் அண்ட் ஜெனிட்டல்ஸ். அப்புறம் அபவ் தீஸ் சென்சஸ் இஸ் த மைண்ட். அதுவும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து 5 5 11 11 வந்துடும். அப்புறம் 5 ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ். என்னென்ன 5 ஆப்ஜெக்ட்ஸு? மூக்குக்கு ஸ்மெல்லு, அப்புறம் டேஸ்ட்டு, நாக்குக்கு டேஸ்ட்டு, அப்புறம் ஃபார்ம், டச் அண்ட் சவுண்ட். இதெல்லாம் வருது. ஓகே. சாப்டர்லேருந்தே நம்ம பார்த்துக்கலாம். அர்ஜுனன் 6 கேள்வி கேட்கலாம். அதுக்கு ஞானம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை அதுவும் பார்க்க போகிறோம். ஏஎம் அறிவின் பொருள் அதுவும் பார்க்க போகிறோம். அப்புறம் பிரகிருதி புருஷனும் அவர்களது சங்கமும். ஞான சக்ஷு அறிவின் பார்வை, ஞான சக்ஷு. ஓகே. கிருஷ்ண கஷேத்திரங்கத்தையும் ஞானத்தையும் எப்படி விவரிக்கிறார்? அது 13.2லேருந்து 7. ஓகே. ஞானத்தை எப்படி பெறுவது? எல்லாம் மியூட்ல வச்சுக்கோங்கம்மா ப்ளீஸ். ஞானத்தை எப்படி பெறுவது? மிக முக்கியமான தகுதி என்ன இருக்கணும்? அதுக்கு அனன்ய யோகியன, இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி இருக்கணும். அனன்ய யோகியன என்னன்னா இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி. இன்றியமையாத தகுதி என்ன? ஆச்சாரிய உபாசனம், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றுக்கணும். மற்ற முக்கிய தகுதிகள் அமானித்துவம்னா பணிவு, அஹிம்சைனாக்க கொல்றது மாத்திரம் இல்லை, வாக்கிலுக்கும் அஹிம்சை அவசியம். வாக்கில் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாமல் இருக்கிறதும் ஒரு விதமான அஹிம்சை தான். ஆத்ம வினிகிரக சுய கட்டுப்பாடு, அரதி ஜன சம்சதி, பொதுமக்களிடம் பற்றி இல்லாத இருத்தல். ஓகே. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இருந்தாக்க ஞானம் கிடைக்கும் நமக்கு. ஸோ இஃப் பக்தி இஸ் த கன்க்ளூஷன். 12வது அத்தியாயத்தில் பக்தி முடிவாக இருந்தால் கடைசி 6 அத்தியாயத்தில் ஏன் ஞானம் வழங்கப்படுகிறது? யாருக்கா சொல்ல தெரியுமா? முதல்ல கர்மயோகம் படித்தோம். பக்தி யோகம் தான் நம்ம அல்டிமேட் கோல். என்ன? பக்தி யோகம் தான் சொல்றோம். பக்தி யோகம் தான் ஏணிப்படிக்கல கடைசி ஸ்டெப். அப்பதான் கிருஷ்ண பிரேம கிடைச்சி கிருஷ்ணர்கிட்ட ரீச் பண்றதுக்கு முடியும், பியூர் டிவோட்டி ஆக முடியும். அதனால அப்ப ஏன் பக்தி கடைசியில வைக்காத நடுவுல வச்சிருக்கார்? யாராவது சொல்ல முடியுமா? நம்ம படிச்சிருக்கோம் இது வரைக்கும். எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, சிம்பிளா சொல்லுங்க. நான் சொல்லிட்டு இருப்பேன் நிறைய கிளாஸ்ல அப்பப்போ. கர்மயோகம்ங்கிறது படிச்சுக்கணும், கடமையை செய்து படிச்சிருக்கோம். கர்மயோகத்துல கண்டினியூவேஷன் தான் ஞான யோகம். அதுக்கு நடுப்புல ஏன் பக்தி வந்துருக்கு? இந்த கர்மயோகத்தை படிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? பக்தி யோகத்துல அப்படி பண்ணி பக்தி யோகத்தை நம்ம டெவலப் பண்ணினதுக்கு அப்புறம் தான் நம்மளால ஞான யோகத்தை ரீச் பண்ண முடியும். ஓகே. ஞான யோகத்தை ரீச் பண்ணதுன்னா பக்தி யோகம் நம்ம மட்டும் இருந்தால் தான் ஞான யோகத்தை ரீச் பண்ண முடியும். அதனால தான் பக்தி யோகம் சென்டர்ல வந்துருக்கு. ஆனா அல்டிமேட் கோல் என்ன? நமக்கு ஞானம் கிடையாது. கர்மயோகம் ஞானம் இருக்கணும், பக்தி யோகம் தான் நமக்கு அல்டிமேட் இது. ஓகே. உண்மையில் முழு பகவத்கீதையும் 1 முதல் 6 அத்தியாயங்கள் பக்தியை செயலின் மூலம் எப்படி அடைவது என்று விவரிக்கிறது. அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பதை கடைசி 6 விவரிக்கிறது.
நடுவில் இருக்கிற அது பக்தி பற்றி விவாதிக்கிறது. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் எவ்வாறு தனிப்பட்ட முறையில் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கிறார் என்பதை என்பதை விளக்கினார். எனவே கடந்த 6 அத்தியாயங்கள் ஜட உலகில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. மாயாவிலிருந்து நாம் விலகி இருப்பதற்கும் கிருஷ்ணருடனான நமது பற்றுதலுக்கும் ஞானம் உதவுகிறது. எனவே பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக நாம் அறிவை பயன்படுத்துவது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறுகிறது. புரியுதுதான்? அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவர் புருஷ, களம் சேத்திர, களத்தை அறிபவர் சேத்திரங்க, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். புருஷோத்தமரான முழுமுதற்கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்திர என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவர் களத்தை அறிபவர் சேத்திரங்க என்று அறியப்படுகிறார். சேத்திரங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பிரகிருத்தினா பௌதிக இயற்கை, புருஷா அனுபவிப்பவர், சேத்ரா உடல் சரீரம், சேத்திரஞா உடலின் பார்வையாளர். சேத்திரம் பற்றி தெரிஞ்சுக்கிறது சேத்திரஞா. ஞானம் அறிவு, சேத்திரம் மற்றும் சேத்திரத்தை அறிவது ஞானம். நேயம் அறிவின் இலக்கு பரமாத்மா. ஓகே, இதுதான் இந்த சாப்டருடைய கேள்விகள். அவன் 6 கேள்விகள் அர்ஜுனன் கேட்கிறான். அந்த 6 கேள்விகளுக்கும் இதுல பதில் தான். ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா இருவேருமே சேத்திரங்க அல்லது உடலை அறிந்தவர் என்றால் ஜீவாத்மாவிற்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? யாருக்காவது தெரியுமா? நமக்கும் கடவுளுக்கும் என்ன வித்தியாசம்? பகவானுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அதுதான் கேள்வி. ஜீவாத்மாவிற்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? ஜீவாத்மானா நமக்கும் கடவுளுக்கும் என்ன வித்தியாசம்? நமக்கு நம்மளோட இதயத்துல இருக்கு, நமக்கு என்ன பண்றோம் நம்மளோட மட்டும்தான் தெரியும். ஆனா பரமாத்மாவானவர் எல்லாரோட இதயத்திலையும் இருக்கிறார். எல்லாரும் என்னென்ன பண்றாங்கிறது அத்தனையும் அவருக்கு தெரியும். ஓகேயா? அதுதான் பரமாத்மா பகவான் அப்படிங்கிறது. ஏன் அவர் நம்மள்ட்ட பிரிச்சு அவர் ஒரு உயர்ந்த நிலையில் வைக்கிறதுக்கு காரணம் என்ன? அவர் எல்லாம் அறிந்தவர், எல்லாரையும் பற்றியும் தெரியும். போன ஜென்மம் என்ன, இந்த ஜென்மம் என்ன, அடுத்த ஜென்மம் என்ன, இப்ப என்னென்ன பாவங்கள் பண்ணோம், என்னென்ன கர்மாக்கள் பண்ணோம், எல்லாம் அவருக்கு தெரியும். அதுதான் ஜீவாத்மாவிற்கும் இறைவனுக்கும் உள்ள வித்தியாசம். ஜீவாத்மானா நம்ம ஆத்மா. Yes, 13.3 படிங்க கமலேஷ். Yes, Mataji. Yes, Mataji. Om Shri Paramatmane Namaha. Atatrayodaşodhyayah. Kshetrajna Vibhaga Yogah. Kshetranyam chapi mam vitti. Sarva kshetreshu Bharata. Kshetrajnyo jnanam. யத்தஞானம் மதம் மம. மறந்துகுள்ள தோன்றலே, நானும் எல்லா உடல்களில் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். என்ன சொல்றார்? உடலையும் தெரிஞ்சுக்கணும், உடலை அறிபவனையும் புரிந்து கொள்வதுதான் ஞானம். ரெண்டுத்தையும், உடலை அறிபவன் ரெண்டும் தெரிஞ்சதுதான் ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. உடலே களம் என்று அறியப்படுவதாகவும் உடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்றும் அறியப்படுவதாகவும் கிருஷ்ணர் கூறியுள்ளார். கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு களமாக விளங்குவதே உடலே. ஜட வாழ்வினோடு பிழைக்கப்பட்டுள்ள ஆத்மா ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த முயல்கிறான். ஜட இயற்கையின் ஆட்சி செய்வதற்கு உண்டான தனது தகுதிக்கு ஏற்றாற்போல் அவன் செயலின் களத்தினை பெறுகிறான். குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை தனது உடல் பற்பல மாற்றங்களை அடைகிறது. என்ற போதிலும் தான் மாறாமல் இருப்பதை யார் வேண்டுமானாலும் சிந்தித்து பார்க்கலாம். எனவே செயலின் களத்தை அறிபவனுக்கும் அந்த செயல்கள் நடைபெறும் களத்திற்கும் இடையே வேறுபாடு உண்டு. நான் மனிதன், நான் நாய், நான் பூனை என்று நாம் நினைக்கின்றோம். இவை அனைத்தும் அறிபவனின் உடலை பற்றிய அடையாளங்கள். ஆனால் அறிபவனோ உடலில் இருந்து வேறுபட்டவன். சிந்தித்து பார்த்தால் நாம் உடலிலிருந்து வேறுபட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். உடலுக்கும் நமக்கும் உடல் இருக்கு, ஆனா நமக்கு அதுக்குள்ள ஆத்மா இருக்கிறதுனால அந்த உடலுக்கு நமக்கு மதிப்பு இருக்கு. உடலை வச்சுட்டு நம்ம உடலை வச்சுட்டு ஆத்மா அதுல இருக்கிறதுனால தான் அந்த உடலை வச்சு நம்ம எல்லா காரியங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதை முதல்ல புரியும். நம்ம உடலுக்கும் அதுக்கும் சார்ட் ஆஃப் அது ரெண்டும் மிக்சர் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு மிக்சர்ல ஓம்படி எப்படி எடுத்து தனியா எடுத்து வைக்கலாம், இதை எடுத்துக்கலாம். அதனால ரெண்டும் ஒண்ணுக்குள்ள உடலும் இருக்கு, ஆத்மாவும் இருக்கு நம்மளுடைய இதயத்துல. இருந்தாலும் நம்ம கிட்ட ஒருத்தரும் எடுத்து பார்த்தா
உடல் ஆத்மா ரெண்டு இருக்கு. ஆனா ரெண்டு சேர்ந்து பிணைஞ்சு இருக்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, செயலின் களம் ஒவ்வொன்றிலும், அதாவது ஒவ்வொரு உடலிலும் இரண்டு ஆத்மாக்கள் உள்ளன, ஜீவாத்மா அன்று பரமாத்மா. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் சுய விதிவங்கமே பரமாத்மா. எவன் ஒருவன் பகவத்கீதையை அடிப்படையாக வைத்து செயலின் களத்தை பற்றியும் அந்த களத்தை அறிபவனை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்கிறானோ அவன் ஞானத்தை அடைய முடியும். சேத்திரங்க ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கதான் ஞானம். அப்பதான் அவன் அடைய முடியும். அதை ரெண்டுத்தையும் புரிஞ்சாதான் ஞானத்தை அடைய முடியும். இந்த ஞானத்தை விளக்குவதில் மிக உயர்ந்த அதிகாரி கிருஷ்ணரே. இருப்பினும் கற்றறிந்த பண்டிதர்கள் தரமான அதிகாரிகளும் முந்தைய அதிகாரிகளிடமிருந்து எப்போதும் பிரமாணம் வழங்குவது வழக்கம். சந்தோப்பி அப்படின்னு அந்த இதுல வரும் இந்த ஸ்லோகத்துல. இந்த ஸ்லோகத்துல இல்லை, 13.5 வருது. ஓகே, சந்தோப்பி எனும் சொல் பல்வேறு வேத இலக்கியங்களை குறிக்கும். உதாரணமாக யஜுர்வேதத்தின் பிரிவான தைத்திரிய உபனிஷத்தில் இயற்கை, ஜீவாத்மா, ஒரு பரமபுருஷ பகவான் ஆகியவை விளக்கப்பட்டுள்ளன. ஓகே, இதுதான் இப்போ படிக்கிறோம். செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவதை பற்றி அறிவு பற்புள்ள முடிவுகள்தான் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஓகே, அன்னமய அதான் முதல்ல, ரெண்டாவது பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய. ஆனந்தமய ரீச் பண்ணணும்னா அன்னமயிலேருந்து பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, அப்புறம் தான் ஆனந்தமயம் வரும். அன்னமயம்னா என்னது? உடல் தடம். அதுக்கு என்னதுக்கு? உணவே பிரம்மம் என்கிற நிலை. உணவுதான் பிரதானம். உணவு இல்லைனாக்க என்கிற நிலை. அன்னமயதான். அன்னம்னா என்ன? உணவு, ஃபுட்டு. உடல் தளத்துக்கு அன்னமய சொல்லணும். புலன்களின் பிராணமய, புலன்கள் தளம். வாழ்க்கை அறிகுறிகள் அல்லது வடிவங்களே பிரம்மன் என்கிற நிலை. மனம் ஞானமயங்கிறது மனோமய, மனம், சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பமே. சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பம் இதெல்லாம் பிரம்மம் என்கிற நிலை. அப்புறம் விஞ்ஞானமயங்கிறது அறிவுசார் தளம். மனம், உயிர் அறிகுறிகள் ஜீவாத்மாவிடமிருந்து வேறுபடுத்தப்பட்ட நிலை. ஆனந்தமய ஆன்மீக தளம், கிருஷ்ண உணர்வின் பேரின்ப நிலை. அதை ரீச் பண்ணணும்னா இதெல்லாம் நமக்கு கரெக்டா வரணும். அன்னமயிலேருந்து ஆரம்பிக்கணும். அன்னம்னா என்ன? உணவு, சாதம், சாப்பாடு இல்லையா? அன்னமய உணவே பிரம்மம் என்கிற நிலை தான் உடல் தளம். இந்த 5 தளமும் தெரிஞ்சு வச்சுக்கோ. ஓகே, எஸ்மா 13.6 and 7 படிங்க. எஸ் மாதாஜி. महाभूतान्यहङ्कारो बुद्धिर्व्यक्तमेव च इन्द्रियाणि दशकं च पञ्चचेन्द्रियगोचराः इच्छा द्वेष सुख दुःखं सङ्घर्षचेतना धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकाराम् उदाहृतम्. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம் 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. எதெல்லாம் செயல்களின் களம்? பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம் 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இதெல்லாம் சேர்ந்ததுதான் செயல்களின் களம் என்று கருதப்படுகிறது. ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது மகாபூதான் அகங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தக்ஷைக்கம் ச பஞ்சசேந்திரிய கோச்சராக இச்சா துவேஷு சுகம் துக்கம் சங்காத சேதனா சித்திக ஏதத் சேத்திரம் சமாசேன சவிகாரம் உதாகிருத்தம். ஸோ இதை கொஞ்சம் விவரமா படிச்சுட்டேன்னா நல்லா இருக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் 3ம் 5ம் பஞ்சபூதங்கள் என்று அழைக்கப்படும். பஞ்சபூதம்னா என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அண்டு இது ஈத்தர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படி வச்சுக்கோ. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதன் பிறகு அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்களில் தோற்றமற்ற நிலை ஆகியவை உள்ளன.
இவற்றை தொடர்ந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் என ஞானத்தை பெறுவதற்கு 5 புலன்கள் உள்ளன. பின்னர் அந்த 5 அதனோட பொருள் இது என்ன? குரல்கள், அதுக்கு குரல், குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு என கர்மத்தை செய்வதற்கு 5 புலன்கள் உள்ளன. புலன்களுக்கு அப்பால் மனம் உள்ளது. உள்ளிருக்கக்கூடிய மனம் உள்ளிருக்கும் புலன் என்று கூறப்படுகிறது. எனவே மனம் உட்பட 11 புலன்கள் உள்ளன. அதுக்கு மேல வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒலி என 5 புலன்கள் உள்ளன. இந்த 24 மூலகங்களும் இணைந்து செயல்களின் களம் என்று அறியப்படுகிறது. இந்த 24 விஷயங்களை பற்றி ஒருவன் ஆராய்ந்து கற்றால் செயலின் களத்தை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள முடியும். பிறகு விருப்பு வெறுப்பு இன்றி இன்பம், துன்பம் முதலிய மாறுபாடுகள் உள்ளன. இவை ஸ்தூல உடலில் பஞ்சபூதங்களில் பிரதிநிதிகளாக உள்ளன. உணர்வின் மூலமாக, திடமான நம்பிக்கையின் மூலமாகவும் உணரப்படும் உயிரின் அறிகுறிகள் சூட்சும உடலில், அதாவது சூட்சும உடலான மனம், புத்தி, அகங்காரத்தில் தோற்றமாகும். செயல்களின் களம் இந்த சூட்சும மூலம் பொருள்களையும் உள்ளடக்கியதாகும். களம் என்றும் களம் என்பது ஜட பொருளே. ஓகே, அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான களங்கமற்ற பக்தி, கிருஷ்ணர் மீதான நிச்சயமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கிறேன் கிருஷ்ணர் சொல்றார் அப்படின்னு. இதெல்லாம் ஞானம் என்று சொல்றேன். இவற்றை தவிர மற்ற அனைத்தும் அறியாமை ஆகும். இதுல இல்லாதது ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் அறியாமை. அஹிம்சை என்பது உடலை கொல்லாமல் இருப்பது அல்லது அழிக்காமல் இருப்பது என்ற பொருளில் பொதுவாக உபயோகப்படுத்தப்படுகிறது. ஆனால் உண்மையில் அஹிம்சை என்றால் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது என்று பொருள். எளிமை என்றால் கபடத்தனமின்றி தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவராக இருக்க வேண்டும் என்று பொருள். பொய் அகங்காரம் என்பது தன்னை இந்த உடலாக ஏற்றுக் கொள்வதை குறிக்கும். நான் இந்த உடல் அல்ல, ஆன்மீக ஆத்மா என்பதை புரிந்து கொள்ளும் போது ஒருவன் உண்மையான அகங்காரத்தின் நிலைக்கு வருகிறான். அகங்காரம் எப்போதும் உள்ளது. பொய் அகங்காரம் மட்டுமே கண்டனம் செய்யப்படுகிறது. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவையப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. களத்தை அறிபவனை பற்றி விளக்கிவிட்டார். இப்போது ஞானத்தினால் அறியப்பட வேண்டியவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகிறார். ஆத்மா பரமாத்மாவானது பற்றி அறிவினால் ஒருவன் வாழ்வில் அமிர்தத்தை சுவைக்க முடிகிறது. ஒன்னொன்னா இப்போ இனிமே எக்ஸ்பிளைன் பண்ணப்படுறது. களம் சொல்லியாச்சு, களத்தை அறிபவன் சொல்லி கொடுத்துட்டார். இப்போ அடுத்ததுல இருந்து போறார். ஆத்மா பரமாத்மாவை பற்றி அறிவினால் ஒருவன் வாழ்வில் அமிர்தத்தை சுவைக்கிறான் அப்படின்னு 13.13 ஸ்லோகத்துல சொல்றது. ஓகே, 13.15 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. सर्वेन्द्रिय गुणाभासं सर्वेन्द्रिय विवर्जितं असक्तं सर्वभृच्छैव निर्गुणं गुणभोक्तृ च. எல்லா புலன்களுக்கும் மூல காரணமாக பரமாத்மாவே இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரை எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர் இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். முக்கியம். பகவானிடம் உயிர்வாழிகளிடம் இருப்பதை போல ஜட புலன்கள் அவர்கிட்ட கிடையாது இல்லையா? பகவானின் புலன்கள் மூடப்படுவதில்லை, அவை தெய்வீகமானது. அதனால்தான் இதுல நிர்குணம் அப்படின்னு வார்த்தை வந்திருக்கு பாருங்க. நிர்குணம்னா அது தெய்வீகமானது, நிர்குணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டுமா? 13.15 வேர்ட் பை வேர்ட். ஒரு நிமிஷம். ஓகே,
எல்லாரும் இந்த புக்கை ஃபாலோ பண்ணுங்க. பகவத்கீதை உண்மை உருவில. ஓகே. சர்வேந்திரிய, சர்வே அப்படின்னா எல்லா, இந்திரிய புலன்கள், குணங்கள், ஆபாசம் மூல காரணம், சர்வ எல்லா, இந்திரிய புலன்கள் விவர்ஜிதம் இல்லாமல், அசக்தம் பற்றின்றி, சர்வபுருத அனைவரையும் பராமரிப்பவர், ச மேலும், ஏவ நிச்சயமாக, நிர்குணம் ஜட குணங்கள் இன்றி, நிர்குணம்னா ஜட குணங்கள் இன்றி, குணபோக்திரு குணங்களின் எஜமானர், ச மேலும். ஓகே. அதனால்தான் நிர்குணம் குணபோக்திருச்ச அப்படின்னு முடிகிறது. எஸ் மா 13.16 படிங்க. எஸ் மாதாஜி. बहिरन्तश्च भूतानाम् अचरं चरम् एव च सूक्ष्मत्वात् विज्ञेयं दूरस्थं चान्तिके चत्. பரமாத்மா எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரிலும் அருகிலும் உள்ளார். ஒவ்வொரு உயிர்வாழியின் உள்ளும் புறமும் பரமபுருஷரான நாராயணர் வசிப்பதாக வேத இலக்கியத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இறைவனின் பிரேமையை விருத்தி செய்து கொண்ட பக்தன் அவரை இடையராது காண இயலும் என்பது பிரம்ம சகிதியில் உறுதி செய்யப்படுகிறது. அவர்கிட்ட நம்ம ஃபுல்லு க்ளோஸா நெருங்க அந்த இதை நம்மளால உணர முடியும் அப்படின்னு பிரேம சகிதி என்ன சொல்ல முடியுது. பக்தன் இடையராது அவரை காண இயலும்போது பிரம்ம சகிதியில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவரை பார்க்க முடியும், இடையராது காண முடியும் அப்படின்னு தெரியப்படுது. பிரம்ம சகிதியில சொல்லியிருக்கு. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்திற்கும் இருட்டிற்கும் அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலிய பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் ஒளியின் மூலமாக இருப்பது பரமபுருஷ பகவானான பரமாத்மாவே. பகவானின் தேஜஸினால் ஆன்மீக உலகில் சூரியன் சந்திரனுக்கு அவசியம் இல்லை. பகவான் கிட்ட இருக்கிற தேஜஸ்லயே நமக்கு கோலாக்க விருந்தாவன்ல ஒளிக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அவர் உடம்புல இருக்க தேஜஸ்லயே அதுல இருந்தே நமக்கு ஃபுல் வெளிச்சம் கிடைக்கும். இங்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம், அந்த பௌதிக உலகத்துல பூமியில இதெல்லாம் வச்சுட்டு அப்படின்னா சூரியனோட வெளியிலால பகல் இருக்கும், நைட்ல சந்திரன் ஒளி கொடுத்துருக்கு. இதுக்கும் போராட்டத்துக்கு நம்ம மின்சாரம் கண்டுபிடிச்சு வீட்டுல விளக்கு போட்டுன்னு அந்த மாதிரி உட்காந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா கோலாக்க விருந்தாவன் போனா இதெல்லாம் எதுவுமே அவசியம் இல்லை. எப்போதும் வெளிச்சம் இருக்கும் அங்க. ஏன்னா அது எதனால் வெளிச்சம் கிடைக்கும், பகவானுக்கிட்ட இருக்கிற தேஜஸால அதெல்லாம் கிடைக்காது. ஸோ இந்த பக்கத்துல இருக்கிற 2 பறவைகளை கவனிங்கள். வித்தியாசம் என்ன யாருக்காவது தெரியுதா? இதுல இந்த பிக்சர்ல 2 பறவை இருக்கு இல்லையா, அது என்ன, அதை பத்தி ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இருக்காது தெரியுமா? இருக்காது. ஓகே, நானே சொல்லட்டுமா? இந்த 2 பறவையும் ஒண்ணு ஆத்மா, ஒண்ணு பரமாத்மான்னு வச்சுக்கோ. இதயத்துல ஒவ்வொரு இதயத்திலையும் ஆத்மாவும் இருக்கிறார், பரமாத்மாவும் இருக்கிறார். அதாவது இந்த 2 பறவைகளுக்கு இந்த ஆத்மாவானது என்ன பண்ணுறது, அந்த கீழே இருக்கிற பறவை அந்த பழத்தை கொத்தி தின்னுருக்கு. அந்த ஆத்மா திங்கிறது மேலேருந்து என்ன பண்றது, பரமாத்மா அந்த பேர்டு பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு அதுவும் பார்த்துருக்கு. ஸோ நம்ம அந்த ஆத்மா நம்ம செய்கிற காரியங்கள், என்ன காரியங்கள் தப்பு பண்ணாலும் சரி ரைட்டு பண்ணாலும் கூடவே இருந்துட்டு பரமாத்மா பார்த்துருக்கார் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதனால எந்த காரியமும் தப்பு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம நினைக்கணும், ஐயோ பகவானும் கூடவே இருக்காரு, அவரும் பார்த்துட்டு இருப்பாரு, நம்ம தப்பு காரியம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்மளா ஏற்பாடு தெரிஞ்சுக்கணும். ஓகேயா? 19 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्त एतत् विज्ञाय मद्भावायोपपद्यते. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது செயல்களின் களம்ங்கிறது என்ன, உடல், சேத்திரம், அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு இருந்து இயற்கையை அடைய முடியும்.
இது யாருக்கெல்லாம் அதெல்லாம் நல்லா புரிஞ்சுட்டு இருக்க முடியும்? அவருடைய பக்தர்கள், டிவோட்டீஸ்க்கு மாத்திரம் தான் புரியும் அது விவரமா. ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வதன் ஆரம்ப நிலை. பக்தர்கள் மட்டுமே பகவத்கீதையை புரிந்து கொண்டு விரும்பும் பலனை அடைய முடியும். படிங்க. Yes, Mother. Prakritim purusham chaiva vidyanati ubhav api vikaram cha gunam chaiva viddhi prakriti sambhavan. களமாகி உடல் ஜட இயற்கையால் ஆனது. இந்த உடல்ங்கிறது ஜட இயற்கையால் ஆனது. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. உயிர்வாழி ஓகே, அதாவது ஜட இயற்கையும் உயிர்வாழியும் ஆரம்பமற்ற என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ இயற்கையின் குணங்கள் என்ன, ஜீவன்கள் குணம் என்ன? ஆரம்பமற்றது இயற்கை குணம், அதுவும் ஆரம்பமற்றது. இது தற்காலிகம். இயற்கையின் குணம் தற்காலிகம். அது பௌதிக இயற்கையை அனுபவிக்க நினைப்பதால் நன்மை தீமைகளை சந்திக்கிறான் ஜீவனுக்கு. மாறிக்கொண்டே இருக்கிறது இயற்கை குணம். இவ்வுலகில் பல்வேறு துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் ஜீவாத்மாவே காரணம். ஜீவனுக்கு தங்கும் இடம் அளிக்கிறது. இயற்கையின் 3 குணங்களை அனுபவித்து வாழ்க்கை முறைகளை பின்பற்றுகிறது. ஜீவனை முக்குணங்களால் கட்டுப்படுத்துகிறது. செயல் மற்றும் விருப்பத்தை பொறுத்து 84 லட்சம் உயிரின வகைகள் இருக்கின்றன. நம்ம எந்த செயல் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அது இருக்கு. ஒரு நிமிஷம். அடுத்தது, ஜீவர்களின் துன்பத்திற்கு மூல காரணம் என்ன? ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்தும் ஆசையின் காரணமாக ஜீவாத்மா இந்த ஜட உலகில் இறங்குகிறார். ஒருவரின் ஆசைகளின்படி ஜட இயற்கை ஒருவரது பல்வேறு உடல்களில் வைக்கிறது. சில குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன் அவர் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஏனென்றால் உடல் ஜட பொருளால் இருப்பதால் ஜட இயற்கையின் விதிகளின்படி செயல்படுகிறது. இதனால் அவர் தனது உடலால் பல்வேறு வகையான துன்பங்களை அனுபவிக்கிறார். பௌதிக உலகில் ஒவ்வொருவரும் இன்பங்களை பெறுவதற்கு பல்வேறு விதத்தில் கடுமையாக போராடுகிறார்கள். ஜீவன்களின் துன்பத்திற்கு மூல காரணம் அவர் பெற்றுள்ள இந்த ஜட உடல். யார் உண்மையான அனுபவிப்பாளர் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்திலேருந்து 20லேருந்து 26 ஸ்லோகம் வரைக்கும் நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, பிரம்ம சம்ஹிதால 5.35ல ஏகோபி அசோ ரசயித்தும் ஜகத் அண்ட கோடிம் எஸ் சக்திர் அஸ்தி ஜகத் அண்ட சயா யத் அந்த அண்டாந்திர பரமாணு சேயாத்திர ஸ்தம் கோவிந்தம் ஆதி புருஷம் அகம் பஜாமி அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன? ஆதி பகவானான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். ஆற்றல் மற்றும் அதை வைத்திருப்பவர்களுக்கு இடையே இந்த வேறுபாடும் இல்லாததால் அவர் வேறுபடுத்தப்படாத நபர். மில்லியன் கணக்கான உலகங்களை உருவாக்கும் அவரது பணியில் அவரது ஆற்றல் பிரிக்க முடியாததாக உள்ளது. அனைத்து பிரபஞ்சங்களும் அவனில் உள்ளன. மேலும் பிரபஞ்சம் முழுவதும் சிதறி கிடக்கும் ஒவ்வொரு அணுக்களிலும் ஒரே நேரத்தில் அவரது முழுமையில் அவன் இருக்கிறான் அப்படின்னு பிரம்ம செய்தியில சொல்லியிருக்கு. இது முடிஞ்சதுன்னா எல்லாரும் இந்த ஸ்லோகங்களா படிச்சுக்குவோம். கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. அது ஓகே. உயிர்வாழிகளின் மத்தியில் எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இடையே இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த உலகில் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகிறது இல்லையா? உயிர்வாழி தானே காரணம் இன்ப துன்பங்களுக்குலாம். நம்ம தான் ஆசையை வளர்த்துக்கணும். ஆசையை வளர்த்து கிடைக்கலனாக்க துன்பம் வருது. ஆசை நிறைவேறிடுச்சுன்னா இன்பம் ஆயிடுது. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? உயிர்வாழ்வே காரணம். உயிர்வாழிகளின் மத்தியில் உடல் மற்றும் புலன்களின் பல்வேறு தோற்றங்களுக்கு ஜட இயற்கையே காரணம். 84 லட்சம் வகையான வேறுபட்ட உயிரினங்கள் உள்ளன. சொரூப நிலையில் ஆனந்தத்திற்கு பஞ்சமே இல்லை. அதுவே அவரது உண்மையான நிலை. பரமபுருஷர் உயிர்வாழியின் மீது மிகவும் கருணை உடையவராக இருப்பதால் பரமாத்மாவின் உருவில் அவர் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் ஜீவாத்மாவுடன் இருக்கிறார். 22 படிங்க. Yes, Mataji. Purusha prakriti stito hi
पुंक्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोऽस्य सदसद्योनि जन्मषु. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டே வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இடங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். உயிர்வாழிகள் எவ்வாறு ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலிற்கு மாற்றமடைகின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ள இந்த ஸ்லோகம் மிகவும் முக்கியமானதாகும். ஜட இயற்கையின் முக்குணங்களில் இருந்து உயர்வு பெற்று தெய்வீக நிலை பெற வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படும். ஒருவர் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறாதவரை ஒரு உடலிலிருந்து மறு உடலுக்கு மாறும்படி ஜட உணர்வு அவனை பலப்படுத்தும். ஓகேயா, இது புரிஞ்சுக்கணும். உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாற்றம் அடைகிறது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். முக்குணங்களிலிருந்து உயர்வு பெற்று தெய்வீக நிலை பெற வேண்டும். இதுதான் கிருஷ்ண உணர்வு. தெய்வீக நிலை பெறதான் கிருஷ்ண உணர்வின் பேரு. ஓகே, ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு 2ஆம் அத்தியாயத்தில் ஆடை ஒருத்தன் என்ன பண்றான், ஆடையை மாத்திக்கிறான் அப்படின்னு சொல்லு. அந்த மாதிரி உயிர்வாழி ஒரு உடலில் ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறோம், அது அழுக்கா போயிடுச்சுன்னா என்ன பண்றோம், அது துவைக்கணும்னு அவுத்து போட்டுட்டு வேற ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிறோம். அந்த மாதிரி உயிர்வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலிற்கு மாற்றம் அடைகிறார். நம்ம இதயத்தில் இருக்கிற ஆத்மாவானது இந்த உடல் அழுகி போயிடுது, எல்லா சிஸ்டம்ஸும் ஃபெயில் ஆயிடுது, இதுல இருந்து நம்ம கிளம்பி வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆத்மாவானு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல ஆடையை எப்படி நம்ம அழுக்கான ஆடையை கலைஞ்சிட்டு வேற புது ஆடையை போட்டு கொள்கிறோமோ அது மாதிரி இந்த ஆத்மாவானது இந்த உடல் நமக்கு அழுகி போன உடலா போனதுக்கு அப்புறமா இது இருக்கிறதுல அர்த்தம் இல்லைன்ட்டு அதுல இருந்து வேற உடலுக்கு மாற்றம் அடைகிறது. அதாவது உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுட்டு பண்ணணும். புரிஞ்சுட்டாக்க மேற்கொண்டு போகலாம். மற்றொரு உடலுக்கு மாற்றம் அடைகிறது என்று விளக்கப்பட்டது. அது 2வது சாப்டர்ல படித்தோம். ஜட வாழ்வின் மீதான அவனது பற்றுதலே இந்த உடை மாற்றத்திற்கு காரணம். இந்த பொய்யான தோற்றத்தினால் அவனு கவரப்பட்டுள்ளவரே ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாறுவதே அவனு தொடர்ந்தாக வேண்டும். அந்த மாதிரி பொய்யான தோற்றத்தினால் அந்த ட்ரெஸ்ஸை எதுக்கு மாத்திக்கணும், அப்படியே அதுலேயே அது அழுக்கோடியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லை, அப்படியே அர்த்தம் இல்லை. அதாவது இந்த ஆத்மாவானது ஒரு உடல் இருந்துச்சுனாக்க எல்லா சிஸ்டம்ஸும் ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் அந்த உடலை விட்டு அது வேறொரு உடலுக்கு போகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, அவன் இந்த மாதிரி புரிஞ்சிக்காத இருந்தனா மறுபடியும் திரும்பி திரும்பி இந்த பௌதிக உலகத்துல பிறந்துக்கிறது வாழ்ந்து. ஓகே, பரமாத்மா செய்யும் 2 விஷயங்கள் என்ன யாருக்காவது தெரியுமா? பரமாத்மா என்ன பண்றார்? நம்ம இதயத்துல இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா, அவர் என்ன பண்றார்? அவர் 2 விஷயங்கள் செஞ்சிருக்காரு. என்னென்ன விஷயங்கள்? எஸ், எனி கெஸ்? ஓகே, அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரை இறைவர், பரம உரிமையாளர், மேற்பார்வையிடுறார், நம்மளெல்லாம் அனுமதி வழங்குகிறார். 2ம் பண்றதுதான் பரமாத்மா. ஓகே, எஸ் 13.23 படிங்க கமலா. எஸ் மாதாஜி. உபதிருஷ்டானுமந்தா ச பர்த்தா போக்தா மகேஸ்வரக பரமாத்மேதி சாப்யுக்தோ தேஹேஸ்மின் புருஷ பரக. இருப்பினும் இந்த உடலில் மற்றொருவர் இருக்கிறார். நம்ம ஆத்மா மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க, கூடவே பரமாத்மாவும் இருக்காரு. நம்ம படிச்சுட்டே வரோம் இத்தனை சாப்டர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஓகே, நமக்கு நம்ம என்னென்ன காரியங்கள் பண்றோம், நமக்கு பூர்ண சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அது என்னென்ன பண்றோங்கிறதையும் பார்த்துட்டு நமக்கு அனுமதி வழங்குறவரும் அவர் தான் அப்படிங்கிறது 2 காரியம் புரிஞ்சிருக்கார். ஜீவாத்மாவுடன் எப்போதும் வீட்டிற்கும் பரமாத்மா பரம புருஷரின் பிரதிநிதி என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சாதாரண உயிர்வாழி அல்ல ஜீவாத்மா. ஒரு குறிப்பிட்ட களத்தின் செயல்களை அனுபவிக்கின்றான். ஆனால் பரமாத்மா எல்லைக்கு உட்பட்டு அனுபவிப்பான்றாக உடலின் செயல்களில் பங்கு கொள்பவராகவோ வீற்றிருப்பது இல்லை. அவர் சாட்சியாகவும் அனுபவிப்பாளராகவும் வீற்றுள்ளார். அவர் என்னவா இருக்கார்? சாட்சியாக இருக்கார் அன்று அனுபவிப்பாளராக இருக்கார். அதுதான் வித்தியாசம். ஓகே, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகிய ஜட இயற்கை ஆகியவற்றை ஜட இயற்கை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவர் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. இப்போ எப்படி இருந்தாலும் இந்த முதல்ல புரிஞ்சுட்டு அவன் முக்தி அடைஞ்சாச்சுன்னு வச்சுக்கோ, அவன் முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவனோட நிலை எப்படி இருந்தாலும் அவன் மறுபடியும் பிறவி எடுக்க மாட்டான், கிருஷ்ண லோகத்துக்கு போயிடலாம். ஓகேயா?
ஜட இயற்கை பரமாத்மா ஜீவாத்மா மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு ஆகியவற்றை பற்றி ஒருவன் தெளிவாக புரிந்து கொண்டால் முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகிறான். இந்த ஜட இயற்கைக்கு திரும்பி வரும்படி அவன் பலவந்தப்படுத்தப்படுவது இல்லை. இதுவே ஞானத்தின் பலன். ஞானம் கிடைச்சாச்சுன்னா திரும்பி வர வேண்டாம். இதுவே ஞானத்தின் பலன். தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலரை பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கிறார்கள். பரமாத்மா எப்படி நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறது எப்படி நம்ம அதை கண்டுபிடிச்சிக்கிறது, அதை எப்படி ஃபீல் பண்ண முடியும்? தியானத்தினால சில பேர் ஃபீல் பண்றா, ஞானத்தை வளர்த்துக்கிறதுனால ஃபீல் பண்றா, சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கிறார்கள். ஓகே, பரமபுருஷ பகவானின் பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக அறிவுக்கு தகுதியுடையவர்கள். சாங்கிய தத்துவவாதிகள் இந்த ஜட உலகத்தில் 24 மூலக்கூறுகளாக ஆராய்கிறார்கள். மேலும் ஜீவாத்மாவினை 25வது விஷயமாக வைக்கிறார்கள். பௌதிக மூலக்கூறுகளுக்கு அப்பாற்பட்ட தனிப்பட்ட ஆத்மாவின் இயற்கையை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும் போது தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் அப்பாற்பட்ட பரமபுருஷ பகவான் இருக்கிறார் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள இயலும். வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழு முதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகிறார்கள். அதனால்தான் நவவித பக்தியில நேற்றுக்கு எப்படி படித்தோம்? முதல்ல ஸ்மரணம் இம்பார்ட்டன்ஸ் படித்தோம். கேட்டாலே போதும், நம்ம உட்காந்து படிச்சு பண்ணணுங்கிற அவசியம். காது கொடுத்து யாராவது சொல்லி தரது கேட்டாலே போதும். ஓகே, அவரை வழிபட தொடங்குகிறது. அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கிறார்கள். இந்த ஸ்லோகம் குறிப்பாக நவீன சமுதாயத்திற்கு மிகவும் ஏற்றதாகும். ஆன்மீக விஷயங்களை பற்றிய கல்வி எங்கும் இல்லை. சாதாரண மனிதன் நல்ல ஆத்மாவாக இருந்தால் செவியுறுதல் என்னும் வழிமுறை மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அவனுக்கு உள்ளது. செவியுறுதல் முறை மிக முக்கியமானதாகும். முக்கியமாக பகவான் சைத்தன்யார் சொன்ன உபதேசப்படி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற இதை என்னும் தெய்வீக சப்தத்தை கேட்க வேண்டும். செவியுறுதல் என்னும் வழிமுறை பலமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதுதான் பெஸ்ட். செவியுறுதல் தான். நம்மளால உட்காந்து ஒன்றும் பண்ண முடியாட்டாலும் யாராவது ஒருத்தர் பண்றதை காது கொடுத்து கேட்டுருந்தாலே அதுவே நமக்கு நல்லது. ஓகே, பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் கடத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். ஜட இயற்கையின் உயிர்வாழிகளிலும் பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பிலிருந்து இருக்கின்றன. அவையெல்லாம் உயிர்வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையாகும். என்னவெல்லாம் படைக்கப்படுகின்றனவோ அவையெல்லாம் உயிர்வாழியும் ஜட இயற்கையும் இணைந்த கலவையாகும். மரங்கள், மலைகள், குன்றுகள், அசையாத தோற்றங்கள் உள்ளன. அசையும் தோற்றங்களான பல உள்ளன. உயர் இயற்கையான உயிர்வாழியின் தொடர்பின்றி எதுவும் வளர இயலாது. ஜட இயற்கையின் உயர்ந்த இயற்கை வைக்கப்படுகிறது. எஸ் மேம், 28 படிங்க. எஸ் மாதாஜி. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यत्स्व अविनश्यन्तं य पश्यति स पश्यति. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதையும் புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவன் ஆவான். இது முதல்ல நல்லா புரிஞ்சுதாச்சுன்னா உண்மையில் காண்பவன் யாரு? நல்ல சங்கத்தின் மூலம் உடலின் உரிமையாளன், ஜீவாத்மாவின் நண்பன் ஆகிய மூன்றினையும் முறையாக காணக்கூடியவன் உண்மையான ஞானத்தில் உள்ளான். உண்மையான ஞானம் எப்ப கிடைக்கும்? நாம் இந்த உடல், ஆத்மா, பரமாத்மா இதெல்லாம் அழியக்கூடிய உடல்ல இருக்கிறதுனால இதெல்லாம் ஆத்மாவும் பரமாத்மாவும் ஆனா அழியறதுல உடல் அழியும் அப்படிங்க புரிஞ்சு கொள்வதுதான் உண்மையில் காண்பவனான ஞானத்துல அவன் ஏற்றம் பெற முடிகிறது. ஓகே, பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளும் சமமாக வைத்திருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகிறான். எல்லா உயிரிலையும் அவர் இருக்கார், அதனால சமமாக இருக்கிறத பார்த்து அது புரிஞ்சுப்போம். அது புரிஞ்சுட்டானா ஞானம் வந்துட்டுனாக்க அதனால தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்றவன்.
அதனால அவன் தெய்வீக இலக்கை அடைகிறான். ஓகே. பௌதிக வாழ்க்கை ஏற்றுள்ள வாழ்வை ஏற்றுள்ள உயிர் வாழி தனது ஆன்மீக வாழ்விலிருந்து மாறுபட்ட சூழ்நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஆனால் கடவுள் தனது பரமாத்மா தோற்றத்தின் மூலம் எங்கும் வீற்றிருப்பதை ஒருவன் புரிந்து கொண்டால் படிப்படியாக ஆன்மீக உலகிற்கு அவர் முன்னேற்றம் அடைகிறார். ஓகே. எவனொருவன் ஜடை இறக்கினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனை உண்மையில் காண்கிறான். உடல் பரமாத்மாவின் மேற்பார்வையின் கீழ் ஜடை இறக்கினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் சம்பந்தமாக அல்ல, ஆசைகளின் காரணத்தால் ஒருவன் துன்புவதற்கான சூழ்நிலைகளோ இன்புறுவதற்கான சூழ்நிலைகளோ வைக்கப்படுகிறான். இத்தகைய பார்வையுடையவன் உண்மையில் காண்பவனாகிறான். இந்த அறிக்கையை நீங்கள் எவ்வாறு ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை அப்படிங்கிறது எப்படி நம்ம இருக்க முடியும்? How do you explain this statement? The self does not does nothing. அது ஒண்ணுமே பண்றதில்லை ஆத்மா அப்படின்னு எப்படி சொல்றோம்? ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறேன். எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணியை ஏற்கினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கிறதோ அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலைப்பட்டுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. அந்த கேள்விக்கு ஆன்சர் இதுதான். 13.33 சொல்லுங்க. எஸ் மாதாஜி. யதா சர்வகதம் சௌக்ஷ்ண்யாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ர அவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லைங்கிறதுக்கு ஆன்சர் இங்க வருது. ஓகே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணியை ஏற்கினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கிறது. ஆகாயம் ஏதாவது நம்ம இதுல கலக்கிறதா அது தனியா தான் இருக்கு. அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் அது உடலோட கலக்குது. ஆகாயம் எப்படி இருக்கோ அது மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ஆத்மா பிரம்மனோட பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மாவானது இந்த உடல்ல போய் கலக்கிறது இல்லை, அது தனியாக தான் இருக்கும். நீர், மண், மலம் மற்றும் என்னவெல்லாம் இருக்கின்றோ எல்லாவற்றிற்கும் காற்று போகிறது. இருப்பு இருந்தாலும் அதனுடன் அது எதோடையும் கலக்கிறது இல்லை. அது போலவே உயிர் வாழி பல்வேறு விதமான உடல்களில் அமைந்திருந்தாலும் தனது நுண்ணிய தன்மையினால் அவற்றிலிருந்து தனித்து விளங்கியதுதான். புரியுதா? காற்று நீர், மண், மலம் மூணுத்துக்கும் போகுது. தண்ணிக்குள்ள காற்று இருக்கு, H2O இருக்கு இல்லையா, ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் சேர்ந்துதான் காற்று, இது நீர். அதே மாதிரி மண்ணுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா மண்ணுக்குள்ள மண்புழு இருக்கு, அதுக்குள்ள காற்று போறதுக்கு பூந்துக்கிறதுக்கு இடம் பண்ணி கொடுக்குறது காற்று, அங்கேயும் காற்று இருக்கு. மலம் அதே மாதிரி மலம் நம்ம கழிவுகளை கழிக்கிறதுல அந்த மலத்துல பார்த்தா அதுலயும் காற்று இருக்கு. ஆனா காற்று அது எதோடையா சேர்ந்திருக்காது. அது காற்று அதுக்குள்ள இருக்கு, அவ்வளவுதான். சென்ட் போட்டுக்கிறோம், சென்ட் போட்டுனாக்க உடனே அது வாசனை அடிக்கிறது. மலர்கள் நல்ல வாசனை உள்ள மலர்கள் எடுக்கணும், வாசனை அடிக்கிறது, அவ்வளவுதான். அந்த காற்றோட சேர்ந்து இப்படி போயிட்டு இருக்கும். அப்படி அப்புறம் அந்த காற்று அதுலேருந்து பிரித்து தான் இருக்கும். அது ஆகாயமும் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே. எஸ் 34 படிங்க. எஸ் மாதாஜி. யதா பிரகாஷயத் ஏகஹ கிருஷ்ணம் லோகம் இமம் ரவிஹ க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவது போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறான். இந்த உடல்ல இந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் நம்ம உயிரோட இருக்கிறோம் இல்லையா? அந்த முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த ஆத்மாவானது அது உடலோட சேர்ந்து இல்லை, அதுவும் இருக்கு நம்மளோட. இருந்தாலும் அதனோட கடமை அது மட்டும். அது நம்ம என்ன பண்றோங்கிறத பண்ண வைக்கிறது. நம்ம உடல் ஆத்மாவானது நம்ம இந்த காரியத்தை பண்ணு அது உடலை பண்ண வைக்கிறது இல்லையா? அந்த ஆத்மாவானது பண்ண வச்சாதான் அந்த உடலுக்கு பிரகாசம் கிடைக்க முடிகிறது. சூரியன் எப்படி பிரபஞ்சம் முழுசுக்கும் வெளிச்சம் கொடுக்கறதோ அதனால நம்ம உடம்புல இருக்கிற ஆத்மா நம்ம உடலுக்கு பிரகாசத்தை கொடுக்கிறது. அது எப்படி கொடுக்கிறது? தனது உணர்வினால்னா என்ன? ஃபீலிங்ஸ். அதனால இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு நீங்கும் போது, ஆத்மா போகும்போது என்னத்தை எடுத்துட்டு போகும்? உணர்வுகளை சுமந்து செல்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
என்ன உணர்வுகளை அது சுமந்து ஆத்மாவானது உடலை விட்டு போகும்போது உணர்வுகளை சுமந்து செல்கிறதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். பகவானுக்கும் சூரியனுக்கும் பகவத்கீதையில் சூரியனும் சூரிய கதிர்களும் உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளன. சூரியன் அகிலம் முழுவதையும் பிரகாசப்படுத்துவதை போல ஆன்மீக ஆத்மா உடலின் இதயத்தில் அமைந்திருந்தாலும் உணர்வின் மூலம் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. உணர்வானது ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாக விளங்குகிறது. ஆத்மா நம்ம உடம்புல இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி? உணர்வுகள். அந்த உணர்வுங்கிற வார்த்தைக்கு ஞாபகம் வச்சுக்கோ. நிறைய கேள்விகள் இருக்கும். அது அட்வான்ஸ் லெவலாம் போக போக அதுக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கு. உணர்வினால் அது உடல் முழுவதையும் பிரகாசம் படுகிறது. 35 படிங்க கமலாஜி. Yes, Mataji. क्षेत्रं क्षेत्रं योरेवम् अन्तरं ज्ञानचक्षुषा भूतप्रकृतिं मोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. உடலுக்கும் உடலின் உரிமையாளருக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். உடலின் உரிமையாளன் நம்ம இந்த உடலின் உரிமையாளன் யாரு? பரமாத்மா. உடலின் உரிமையாளன் உடலின் உரிமையாளன் பரமாத்மா ஆகியவற்றின் இடையிலான வேறுபாட்டை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த அத்தியாயத்தின் விளக்கம். இதுவே முக்திக்கான வழி. இதை கற்றுட்டோம்னு வச்சுக்கோ. இதை புரிஞ்சுட்டுனாக்க அது இந்த சாப்டர் நமக்கு புரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஓகேயா? உடலுக்கும் உடலின் உரிமையாளர்களுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். ஓகே, ஸோ அது இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்கிறான். அந்த 6 கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிருக்கு. சேத்திரம் மற்றும் சேத்திரஞா ஞானத்தின் விளக்கம். சேத்திரம், சேத்திரஞா அண்ட் ஞானம் 3த்துக்கும் விளக்கம் இருக்கு. அறிவை பெறுவதற்கான செயல்முறை படித்தோம். ஏயம் அறிவின் பொருள், பிரகிருதி, புருஷா மற்றும் ஒன்றியம் அறிவின் பார்வை. ஸோ இதுக்கு நடுப்புல உங்களுக்கு ஒரு கஜேந்திர மோட்சம்னு ஒரு கதை சொல்லிடுறேன். ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள கதைகள் எல்லாமே, ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கிற கதை எல்லாமே விஷ்ணு பகவானிடம் சரணடைந்தவர்களை பற்றி சொல்றது. எப்படி காப்பாற்றுறது அவர் அப்படின்னு சொல்றது. கஜேந்திரன் ஒரு யானை இருக்கு. யானைகளின் தலைவன். அது கூட்டத்தோடு திரிகூடமலையில வாழ்ந்து வந்தது. அது ரொம்ப பலசாலி. தன்னுடைய பலம் பற்றி ரொம்ப பெருமையா இருந்தது. ஒரு நாள் கஜேந்திரன் தன்னுடைய கூட்டத்தோடு பெரிய குளத்திற்கு சென்று தண்ணீரில் இறங்கி தன்னுடைய தும்பிக்கான தண்ணீரை பீச்சி எரிஞ்சு விளையாடிருந்தது. அப்போ அது வெயில் காலமாக இருக்கிறது, ரொம்ப ஜாலியாக விளையாடு. அப்போ அங்கே ஒரு முதலை இருக்கு இல்லையா, அந்த இதில் தண்ணியில் ஒரு முதலை இருந்தது. அது கஜேந்திரன் கால்களை பிடித்தது. காலை பிடிச்சு விட்டுட்டு கஜேந்திரனுக்கு மிகுந்த வலியை கொடுத்தது. ரொம்ப வலியை எடுக்க ஆரம்பிச்சுட்டு யானைக்கு. யானை தன் கால்களை விடுவிக்க முயற்சி செய்தது. ஆனால் அதால் முடியவில்லை. அதாவது முதல்ல மாதிரி பிடிச்சிருக்கு. முதல்ல பிடிக்கிறேன்னு சொல்ல மாட்டோமா, அந்த மாதிரி பிடிச்சிருக்கு. கஜேந்திரன் தன்னை விடுவிக்க முயன்றான். ஆனால் முதலை தனது பற்களால் ஆழமாக கஜேந்திரனை கடித்தது, காயப்படுத்தியது. இந்த நிலையில கஜேந்திரன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள பகவான் கிருஷ்ணரிடம் சரணமடைய தீர்மானித்தான். கடவுள் விஷ்ணுவின் நாமத்தை பாடலாக பாட ஆரம்பித்தான். அதுதான் கஜேந்திர ஸ்துதி. யாருக்காவது தெரிஞ்சுதான் அப்புறமா சொல்லுங்க. கஜேந்திர ஸ்துதின்னு பாடினான். கஜேந்திர பாடல். பகவான் உடனே முதலே இருந்த இடத்திற்கு வந்தார். கஜேந்திரன் கடவுளிடம் மண்டியிட்டு நன்றியுடன் பகவான் விஷ்ணுவை பார்த்தார். கடவுள் கஜேந்திரனுக்கு மோட்சத்தை அளித்தார். எப்படி கஜேந்திரனுக்கு மோட்சத்தை அளித்தார்? அவர் திருப்புன்னு கஜேந்திரனுக்கு விஷ்ணு பகவான் ஹெல்ப் பண்ணாரா? கஜேந்திரன் பூர்வ ஜென்மத்தில் இந்திரயும்னா என்ற அரசனாக இருந்தான். இந்திரயும்னான்னு அரசனா இருந்தான் அந்த கஜேந்திரன் யானே. போன ஜென்மத்துல பூர்வ ஜென்மத்துல இந்திரயும்னா என்ற அரசனா இருந்தான். அவன் விஷ்ணுவின் சிறந்த பக்தனா இருந்தான். அகஸ்திய முனிவர் அரசன் தன்னை மதிக்காததால் அடுத்த ஜென்மத்தில் ஒரு யானையாக பிறக்க கடவுள் என்று சாபித்திருந்தார். யாரு? அகஸ்திய முனிவர் அவருக்கு சாபம் போட்டிருந்தார். அதனாலதான் இது முதலையா வந்துச்சு. முதலையும் தன்னுடைய முந்திய பிரிவில் ஹூ என்ற அரசனாக இருந்தது. முதலை எப்படி இருந்தது? இது கஜேந்திரன் போன ஜென்மத்துல அரசனா இருந்தது. இந்திரயும்னாங்கிற அரசனா இருந்தது. அது விஷ்ணு சிறந்த பக்தர். அவர் அகஸ்தியர் அவருக்கு சாபம் போட்டார். அவர் அரசனை மதிக்காததுனால அந்த அரசன் அவரை மதிக்காத இருந்தான். அதனால நீ அடுத்த ஜென்மத்துல யானையா பிறக்க அப்படின்னு சொல்லிவிட்டார். முதலையும் போன ஜென்மத்துல ஹூ என்ற அரசனா இருந்தது. அரசனும் தேவாலா என்ற முனிவரும் குளத்தில் கூடி சூரிய பகவானிடம் பிரார்த்திக்கு இருந்தார்கள். அரசன் முனிவரின் கால்களை இழுத்து விட்டார்.
அதனால் அவரை முனிவர் சபித்திருந்தார். அரசர் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அரசர் தான் செய்து தவறியதற்காக வருத்தப்பட்டார். முனிவர் சிறிது சாந்தமடைந்து, நீ அடுத்த ஜென்மத்தில் பகவான் விஷ்ணுவின் கருணையினால் முக்தி அடைவாய் என்று தெரிவித்தார். இந்த கஜேந்திர மோட்சம் கதை அகங்காரத்தாலும் கர்வத்தாலும் ஏற்பட்டதால் நாமும் இந்த வாழ்க்கையில் அகங்காரத்தையும் கர்வத்தையும் கையாளும் இருந்து தவறு, கடவுளின் திருப்பாதங்களில் சரணடைவதே சிறந்த வழி அப்படின்னு இந்த கதை அப்படி முடிகிறது. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. நான் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எல்லாருமே சேர்ந்து சொல்லுவோம். அது வாஞ்சா கல்பக ரூபசிய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமகம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 ஹரே. ஓம் தத்சதி. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன संवादे क्षेत्रज्ञ विभाग योगो नाम 13 अस्मिन् परमात्मननुपात्मकल्पे त्वमिदमत्तापि पद्मयोनि अनन्तभूमा मम रोगराशिं विरुन्धि वादाय